j. ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு. இந்த வீடியோல ch sound and j sound எங்க எப்படி யூஸ் பண்ணலாம்? Hi, I'm Sneha. Welcome to Capshine. Capshine is a revolutionary learner together English fluency program. Capshine oda English kathukkiradhu is easy, quick, fun, affordable and effective. We promise a brand new you in 6 months or less. Okay. இந்த வீடியோ வந்து ஒரு English phonetics video. ch sound, CHE, ch soundல அது என்ன? முதல்ல அது பார்க்கலாம். Okay, represented usually by CH in a word. So CH இருக்க போது we can use ch sound. Pronunciation doesn't require a sound from the throat. இது ரொம்ப சிம்பிளான ஒரு சவுண்ட் தான். நம்ம த்ரோட்லேருந்து அந்த சவுண்டை வந்து வர வைக்கணும்னு இல்லை. ch. ஸோ நம்மளோட டங்லேருந்து வர ஒரு சவுண்ட் ch. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த ஒரு ப்ரொனன்சியேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு எஃபர்ட். ஓகே, ஸோ ஐபிஏ அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபோனடிக்ஸ் ஆல்ஃபபெட் ரெப்ரசன்டேஷன் வந்து டிஎஃப். ஸோ நீங்கள் ஏதாவது வந்து இதுக்கு இன்னும் வந்து if you want to read more about it, so maybe this will help you. Okay, so CH making ch sound. ஸோ சிஹெச்ன்ற அந்த வார்த்தை அந்த லெட்டர்ஸ் வரப்போது நம்ம எப்படி ch sound பண்ணலாம்? Let's see some examples. Cheek, choose, changed, cheap, child. ஸோ இந்த எல்லா வேர்ட்ஸ்லையுமே வந்து நம்ம சிஹெச் இருக்க போது ch சவுண்ட் வச்சு இந்த வார்த்தைகளை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து சிஹெச் மேக்கிங் CHE சவுண்ட். ஸோ another few examples என்னன்னு பார்க்கலாம். இது வந்து நம்மளோட சென்டென்ஸ் எண்டில் வருது பாருங்கள். இந்த ப்ரீவியஸ் சைடில் வந்து நம்ம பார்க்க போது CH வாஸ் த ஸ்டார்டிங் ஆல்ஃபபெட்ஸ். இங்கே வந்து எண்டில் வருது ஸ்பினிச், சச், டீச்சர், ரிச், பஞ்ச். ஸோ இது எல்லாமே வந்து CHல முடியறது ஆர் இங்கே நடுவில் வந்து CH இருக்கு. ஸோ இங்கே CH வந்தாலுமே ch சவுண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, TCH இந்த காம்பினேஷனில் வந்து ch சவுண்ட் வந்து நம்ம எங்கெல்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? மேட்ச், கிச்சன், வாட்ச், ஸ்கெட்ச், அந்த ஒரு சவுண்ட் வருது இல்லையா? ஸோ ஃபெட்ச். ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே வந்து TCH இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்ம ch சவுண்ட் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். T சவுண்ட் வராது. வாட்ச் அந்த ch அப்படின்னு தான் வரும். ஓகே, ஸோ அடுத்தது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு Capshine 30 day ஃப்ரீ ட்ரையலுக்கு ஒரு சின்ன ரிமைண்டர் கொடுக்குறேன். நீங்கள் capshine.com இல்லை Capshine ஆப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த 30 day ஃப்ரீ ட்ரையலில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. லைவ் கிளாஸஸ், டெய்லி மைக்ரோ லெசன்ஸ், அப்புறம் உங்களுக்கு ஸ்பீக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரு குரூப்பில் வந்து நீங்கள் ஒருத்தரோட பேசி ப்ராக்டிஸ் பண்ணி இங்கிலீஷ் இன்னும் ஜாலியாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பர்சனல் கோச் இருக்காங்க. மந்த்லி ஃப்ளூவன்சி ட்ராக்கரும் வந்து இருக்குது. ஸோ கஸ்டமைஸ் ஃபீட்பேக், டெய்லி மைக்ரோ லெசன்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் ஜஸ்ட் டு இம்ப்ரூவ் யுவர் இங்கிலீஷ். ஸோ உடனே போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ch அண்ட் j சவுண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து TU மேக்கிங் ch சவுண்ட். இது என்னது? ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து TU ஸ்பெல்லிங் வருது. அண்ட் அப்போவும் வந்து நம்ம வந்து ch சவுண்ட் தான் யூஸ் பண்ணணும். நேச்சர், picture, manufacture, culture, lecture. ஸோ ch சவுண்ட் இந்த வேர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வரும் உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து j சவுண்ட். ஸோ இது என்ன எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ represented usually by J in a word. Pronunciation requires a sound from the throat. ஸோ ch சவுண்ட் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக நம்மளோட லிப்ஸ் அண்ட் டங்கை வச்சு நம்ம யூஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். j சவுண்ட் வந்து நம்மளோட த்ரோட்லேருந்து வரணும். ஸோ இட் ஹேஸ் டு கம் ஃப்ரம் த த்ரோட். நீங்கள் ஐபிஏ ரெப்ரசன்டேஷன் வந்து D3. திஸ் இஸ் ஃபார் யுவர் இன்ஃபர்மேஷன். ஓகே, லெட்ஸ் see. J making j sounds. ஓகே, ஸோ வேர்ட்ஸில் வந்து இந்த வேர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு J இருக்குது. ஸோ இந்த ஜாப், ஜாக்கெட், ஜாயின், ஜூஸ், ஜஸ்ட். ஸோ கேன் யூ see உங்களோட எம்ஃபசிஸ் வந்து த்ரோட்லேருந்து வருது. ஸோ நீங்கள் j சவுண்ட் வச்சு இந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்.
GE making J sound. ஸோ வெறும் J மட்டும் இல்லை, GE ஒரு வேர்டில் வரப்போது நம்ம J sound எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? சேஞ்ச், ஏஜ், பேஜ், லாங்குவேஜ், மெசேஜ். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து GE வருது. GE வரப்போதும் J sound நம்ம எம்ஃபசிஸ் பண்ணி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகே, other combination of letters making J sound. Let's see. Giant, giant. Okay, gym, edge, educate. நிறைய பேர் educateன்னு சொல்லுவாங்க. I think it's an American pronunciation, but we follow British, so educate, soldier. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ், பட் இந்த எல்லா ஸ்பெல்லிங்ஸ்லையுமே வந்து இந்த J sound வந்து எம்ஃபசிஸ் பண்ணி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். ஓகே, ஸோ ஐ ஹோப் யூ லைக் த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். capshine.com Capshine ஆப் டவுன்லோட் பண்ணி 30 day ஃப்ரீ ட்ரையலில் உடனே ரெஜிஸ்டர் பண்ணி இங்கிலீஷை சூப்பராக பேசுங்க. தேங்க்யூ.